ஹாய் அண்ட் ஹலோ வெல்கம் காய்ஸ். இது உங்கள் ட்ரெண்டி விஜி உதயா சேனல். இன்றைக்கி நம்ம வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னால் டாப் 3 ஃபோட்டோ எடிட்டிங் ஆப்ஸ் இதை பற்றி தான் காய்ஸ் பார்க்க போகிறோம். அதில் நம்ம வந்துட்டு ஃபஸ்ட்டு ஆப் என்ன அப்படின்னு சொன்னாக்க ப்ளே ஸ்டோரில் போயிட்டு ஸ்னாப்ஷீட் அப்படின்ட்டு இருக்கணும். இந்த ஆப் தான் நம்ம சொன்ன ஆப். இதை டவுன்லோட் பண்ணிக்கோங்க. ஸ்னாப்ஷீடோட இன்டர்ஃபேஸ் இப்படி தான் இருக்கும். இதில் ப்ளஸ் சிம்பிளை நீங்கள் கிளிக் பண்ணிவிட்டு அலோ கொடுத்துட்டு உங்களோட ஃபோட்டோஸ் இருக்க ஏதாவது ஃபோட்டோஸ் வந்துட்டு நீங்கள் வந்து அதில் வந்து ஃபிக்ஸ் பண்ணி பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த ஃபோட்டோ நான் செலக்ட் பண்ணுறேன். இதில் நம்ம எந்த மாதிரிலாம் மாற்றலாம்னா கீழே உங்களுக்கு வந்துட்டு போர்ட்ரேட், ஸ்மூத் இந்த மாதிரி நிறையா எஃபெக்ட்ஸ் வந்து இருக்கும். நீங்கள் சேஞ்ச் பண்ணி பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும். நான் இதில் ஒன்று செலக்ட் பண்ணிட்டு டூல்ஸ் போயிட்டு இப்போ உங்களுக்கு சில இடத்துல வந்துட்டு எனக்கு இன்னும் கொஞ்சம் பிரைட்னஸ் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்துட்டு நான் டச் பண்ணிவிட்டு மேலே வந்துட்டு பிரைட்னஸ் வந்து இன்க்ரீஸ் பண்ணும்போது நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு நல்ல கலர் கூடுது, நல்லா தெரியுது. கொடுத்துட்டேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல ரொம்ப பிரைட்டாக இருக்கனால கொஞ்சம் பிரைட்னஸ் குறைக்கலாம் அப்படின்ட்டு இந்த சைட் குறைக்கிறேன். பார்த்தீங்கன்னா நான் குறைச்சிட்டு ஓகே கொடுத்துட்டேன். இந்த மாதிரி நிறைய ஆப்ஷன்ஸ் வந்துட்டு உங்களுக்கு வந்துட்டு வெரைட்டியாக அதில் வந்து இந்த ஆப்பில் இருக்குது. ஸோ இந்த மாதிரி நீங்கள் வந்து வெரைட்டியாக நல்லா வந்துட்டு சேஞ்ச் பண்ணிக்கலாம் உங்கள் பிக்சரை. எக்ஸ்போர்ட்டில் போயிட்டு எக்ஸ்போர்ட்னு நீங்கள் கொடுத்தீங்கன்னா உங்களோட ஃபோட்டோ வந்துட்டு சேவ் ஆயிரும். அதுக்கப்புறம் நீங்கள் போய் ஃபோட்டோஸில் வியூ பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல கிளியரான ஒரு ஃபோட்டோ வந்து கிடச்சிடும். ஸோ இதாங்க ஃபஸ்ட் ஆப். அடுத்து நம்ம செகண்டாக பார்க்க போகிற ஆப் என்னென்னா பிக்சார்ட். பிக்சார்ட்டோட இன்டர்ஃபேஸ் வந்துட்டு இப்படி தான் கைஸ் இருக்கும். இது உள்ளே போனோடனே உங்கள்கிட்ட வந்துட்டு கூகுள் அக்கௌண்ட் இல்லைனா ஃபேஸ்புக் அக்கௌண்ட்டில் வந்துட்டு நீங்கள் லாகின் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லி கேட்கும். நான் வந்துட்டு அதில் ஸ்கிப்பு கொடுத்துட்டு இங்கே சென்டரில் இருக்கிற ப்ளஸ் ஐக்கானை கிளிக் பண்ணி எடிட் பிக்சரில் போயிட்டு ஏதாவது ஒரு பிக்சர் நீங்கள் வந்து இப்போ செலக்ட் பண்ணணும். எக்ஸாம்பிள் இந்த பிக்சரை செலக்ட் பண்ணிவிட்டு இதில் கிராப் அப்படிங்கிற அந்த ஆப்ஷன் இருக்கும். அந்த கிராப்பில் போயிட்டு உங்களுக்கு எந்த இப்போ நீங்கள் வந்துட்டு இன்ஸ்டாகிராமில் போஸ்ட் பண்ண போகிறீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரியான கிராப்ஸ், அதுக்கப்புறம் போர்ட்ரேட்டா இல்லைனா ஸ்டோரியில் இது பண்ணுறதுக்கா, இல்லை போஸ்ட்டாக ஃபேஸ்புக்கில் போடுறதுக்கா, இல்லை கவர் பிக்சர்லையா, இல்லைனா யூடியூப் தம்ப்நெயிலாவா, அந்த மாதிரி நிறையா இருக்குது. இப்போ நான் வந்துட்டு நார்மலாக ஒரு 3:4 அப்படிங்கிற ரேஷியோ வந்துட்டு செலக்ட் பண்ணுறேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே கட் ஆஃப் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கும். இதில் போயிட்டு நீங்கள் இப்போ உங்களுக்கு தேவையில்லாத இடத்துங்களை வந்துட்டு இப்போ வந்து நான் வந்து எரேஸ் பண்ணணும் அப்படின்னு சொன்னேன். இப்போ நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இதை வச்சு இப்படி எந்த இடத்துலலாம் உங்களுக்கு கட் பண்ணணும்னு தோணுதோ அந்த இடத்த ஃபுல்லாகவே அப்படியே ஃபுல்லாக ஒரு மார்க் மாதிரி பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு அந்த இடம் டோட்டலாகவே கட் ஆகிடும். இப்போ பாருங்கள் கைஸ், நான் உங்களுக்கு செஞ்சுட்டு காட்டுறேன். இப்போ நான் செஞ்சு முடிச்சதுக்கப்புறம் நெக்ஸ்ட்டை கொடுத்துட்றேன். கொடுத்தோம் கொஞ்ச நேரத்துலேயே உங்களுக்கு இந்த மாதிரி காட்டும். சில இடங்களில் வந்துட்டு இப்போ இந்த இடத்துலாம் பார்த்தீங்கன்னா முடியில் வந்துட்டு உங்களுக்கு கொஞ்சம் கிளியராக குறையும். அந்த இடத்துலலாம் இப்போ நம்ம வந்துட்டு சரி பண்ணிடலாம். பாருங்கள், அதில் போயிட்டு சைஸை கொஞ்சம் கம்மி பண்ணிக்கோங்க. ஏன்னா மிச்ச இடத்துலையும் பட்டுருங்கிறதுனால நான் அதில் போய் அந்த இடத்துல ஃபுல்லாக ரீஸ்டோர் பண்ணிடுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா தெரியும். இப்போ நீங்கள் நல்லா பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கிராப் பண்ணி அதில் வந்துட்டு ரீஸ்டோர் பண்ணும்போது வந்துட்டு நம்ம என்ன ஒன்று கவனமாக வந்துட்டு பார்த்தோம்னா கிளியராக கவனிக்கணும். இப்போ நல்லா உங்களுக்கு வந்துட்டு எடுத்து பார்த்தீங்கன்னா நான் வந்து கலர் பண்ணிட்டேன். தேவையில்லாமல் இருக்க இந்த மாதிரியான இடத்துல வந்துட்டு நான் எரேஸ் பண்ணிடுறேன். எரேஸ் பண்ணிவிட்டு சேவ் கொடுத்துட்றேன். சேவ் கொடுத்தோடனே இதோ இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா கிளியராக அந்த பிக்சரை வந்துட்டு கட் பண்ணிடுச்சு. ஸோ அவ்வளோதான் கைஸ். இந்த மாதிரி வந்துட்டு ஈஸியாக கட் பண்ணிவிட்டு எப்படி சேவ் பண்ணணும்னா மேலே வந்துட்டு டவுன்லோட் சிம்பிள் இருக்கும். அதை கிளிக் பண்ணி சேவ் பண்ணிட்டீங்கன்னா உங்கள் கேலரியில் சேவ் ஆகிடும். ஸோ அவ்வளோதான் கைஸ், இது செகண்ட் ஆப். அடுத்து நம்ம இந்த வீடியோவில் லாஸ்ட்டாக பார்க்க போகிற ஆப் என்ன அப்படின்னு பார்த்தா லைட் ரூம் ஆப். அடோப் லைட் ரூம் இந்த ஆப் தான். இதை வந்துட்டு நம்ம இதில் எப்படி எடிட் பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். லைட் ரூம் ஆப்போட என்ட்ரன்ஸ் இப்படி தான் இருக்கும். கீழே இருக்க அந்த ப்ளஸ் சிம்பிளை கொடுத்துட்டு அலோ கொடுத்துருக்கேன். கொடுத்துட்டு இப்போ ஏதாவது ஒரு பிக்சரை வந்து நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. இப்போ நான் வந்துட்டு இந்த பிக்சர் செலக்ட் பண்ணிட்டு ஆட் கொடுத்துருக்கேன். கொடுத்ததுக்கப்புறம் உங்களுக்கு வந்துட்டு அந்த ஒரு பிக்சர் வந்துட்டு ஒரு ஃபோல்டர் மாதிரி உள்ள வந்துட்டு சேவ் அதை டச் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இப்போ வந்துட்டு நீங்கள் ப்ரொஃபைலுங்கிறத கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு நிறையா எஃபெக்ட் வந்து கீழே காட்டும். அதில் வந்துட்டு சில தான் ஃப்ரீயாக இருக்கும், மித்தது எல்லாமே உங்களுக்கு வந்துட்டு ப்ரீமியமாக தான் இருக்கும். அதனால் இப்போ நான் வந்துட்டு இப்போ அதை விட்டு வெளியே வந்துடுறேன்.
லைட் அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கும். அதில் போய்ட்டு ஹைலைட்ஸ் அது எல்லாத்தையுமே இன்க்ரீஸ் பண்ணி பார்த்தேன். அதுக்கப்புறம் ஷேடோஸ், அதுக்கப்புறம் ஒயிட்ஸ், அதுக்கப்புறம் பிளாக்ஸ், இந்த மாதிரி இருக்க எல்லாமே அட்ஜஸ்ட் பண்ணி உங்களுக்கு சூட்டபுளாக இருக்கிறத வந்துட்டு நீங்கள் சேவ் பண்ணிக்கங்க. நீங்கள் வந்துட்டு ஷேருங்கிறத கிளிக் பண்ணிவிட்டு சேவ் டு டிவைஸ் அப்படிங்கிறத கொடுத்துட்டிங்கன்னா உங்கள் ஃபோட்டோ வந்துட்டு சக்ஸஸ்ஃபுல்லாக சேவ் ஆயிரும். அதுக்கப்புறம் அதை வந்துட்டு நீங்கள் கேலரியில் போய் பார்த்துக்கலாம். இதை இன்றைக்கி நீங்கள் பார்த்த டாப் 3 ஆப்ஸுமே உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறீங்க. அப்படி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம ட்ரெண்டி விஜயோட சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே அந்த வீடியோவில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. பாய் காய்ஸ்.